மிஸ்டர் லேடிஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். பெண்கள் நிறைய பேர் சொல்ற ஒரு விஷயம் இதுதாங்க எனக்கு பிரச்சனையே. எனக்கு வயது ஒரு 40-45 கடந்துடுச்சு. இந்த டைம்ல இருக்கக்கூடிய தீராத இந்த பிரச்சனையில இருந்து நான் எப்படிங்க வெளியில வர்றது? என்னென்னு சொன்னோம்னா, உட்கார்ந்து எந்திரிக்க முடியல. உட்கார்ந்து எந்திரிக்கிறதே எனக்கு அரை மணி நேரம் ஆகுதுங்க. மூட்டு வலி, இடுப்பு வலி. நான் தரையில உட்கார்ந்தே பல வருஷம் ஆகுதுங்க. பயமா இருக்கு தரையில உட்கார்றதுக்கே. மாடிப்படி ஏறுறதுக்கு பயமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, மூட்டு வலி ஒரு பக்கம் இருக்கு, மூச்சு வாங்குது பாருங்க, அந்த அளவுக்கு மூச்சு வாங்குதுங்க. ஏன்னே எனக்கு தெரியல. நல்லா தாங்க இருந்தேன். இப்போ ஒரு 5 வருஷமா கிடுக்கிடுன்னு பாடி வெயிட் அவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. என்ன நடக்குது என் உடல்லன்னே தெரியல. நார்மலா ஒரு 10 வார்த்தை சேர்த்த மாதிரி பேசிடுவேன், ரொம்ப மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உட்கார்ந்து எந்திரிக்க முடியல. இடுப்பு பகுதியில அதிக வலி, மூட்டுக்களை கழுக்குன்னு ஒரு சவுண்ட் வந்துகிட்டே இருக்குங்க. மாடிப்படி ஒரு மாடி ஏறும்போது கிழக்குன்னு ஒரு சவுண்ட் வருது, திரும்ப இன்னொரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன், இன்னொரு சவுண்ட் வருது. 10 படி ஏறிட்டேன்னா அப்பாடான்னு என்னால உட்கார முடியல, மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருது, அதிகமா வியர்வை. இந்த மாதிரி பிரச்சனைகள் உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் ஏற்படுது. இதனோட சேர்ந்து இந்த ஒபிசிட்டி. எப்படிங்க நான் வெயிட் குறைப்பேன்? நடக்கும் போதே எனக்கு மூட்டுல வலியும் அதிகமாயிடுது, வெயிட்டும் அதிகமா இருக்கு, நடக்கவே முடியல. இதுல இன்னொரு பிரச்சனை பெண்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, உடல் பருமனால பார்த்தோம்னா மூட்டுக்களில் வலி, இடுப்பு வலி, மூச்சு வாங்குது, அதிக வியர்வை. இந்த ஸ்கின் ரேஷஸ் வேற நான் எப்படிங்க சமாளிக்கிறது? நடக்கும்போது உடல் பருமனால தொடைகள் உராய்ந்து, இது பெண்கள் நிறைய பேருக்கு இருக்கு, வெளியில சொல்லாம இருப்பீங்க. இதற்கான சிகிச்சையும் நம்ம என்னன்றத இதுல பார்க்கலாம். நடக்கும்போது தொடைகள் உராய்ந்து எனக்கு தோல் ரொம்ப சிவந்து போய் புண்ணா இருக்குங்க. இந்த உடல் பருமனால என்னென்ன அவஸ்தைகள் தான் நான் படுறது? இதனோட மூட்டு வலியும் இருக்கு, மூச்சு வாங்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதற்கான முழு ஒரு இயற்கையான ஒரு நிவாரணம் என்னன்றத பார்க்கலாம். பெரும்பாலும் யாருக்கெல்லாம் இந்த அவஸ்தை வருதுன்னா 2 கேட்டகரியில பிரிச்சுக்கலாம். நம்பர் 1, டயபெட்டிஸ் பேஷண்ட், சுகர் இருக்கிறவங்க. அடுத்தது பார்த்தோம்னா இந்த மெனோபாஸ் டைம்ல அந்த ஏஜ் குரூப்ல இருக்கக்கூடிய பெண்கள். ஒரு 48 வயதுல இருந்து 53 வயது இருக்கக்கூடியவங்களுக்கு பெரும்பாலும் இத்தனை பிரச்சனைகளும் உடல்ல ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. சுகர் லெவலை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணி நம்ம இதுல இருந்து எப்படி மீண்டு வரலாம்? உடல் பருமனும் குறையணும், மூட்டு வலியும் நமக்கு குறையணும், இடுப்பு பகுதியில் வலி, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதிகமாக மூச்சு வாங்குது. இந்த பிரச்சனை நமக்கு சரியாகிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், என்ன உணவு முறைகள் அப்படின்னு சொல்றேன். பெரும்பாலும் வாதம், இதுலதான் நம்ம அதிகமா கான்சன்ட்ரேட் பண்ணணும். 3 தாதுக்களில் வாதம் அதிகமாக இருக்கும்போது மட்டும்தான் உடல் பருமன் அதிகமாக ஆரம்பிக்குது. வாதம் அதிகமாக என்ன ஆகும்னா, உடல்ல ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா நீர் கோத்த மாதிரி இருக்கும். நான் ரொம்ப எல்லாம் சாப்பிடுறது இல்லைங்க, கம்மியாதான் சாப்பிடுறேன், இருந்தாலும் ஏன் உடல் இவ்வளவு பருமன் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, வாதம் அதிகமாகி, வாயு தொல்லை அதிகமாகி, நரம்புகளில் வாதம் சேர்ந்து வாத நீர் உடல்ல சேர ஆரம்பிச்சிடும். நம்ம உடலே தொட்டு பார்த்தோம்னா ரொம்ப சில்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். தொலைன்னு ஸ்கின் எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப சாஃப்டான மாதிரி, உடல் பருமன் ஆயிட்டு நீர் உடம்புங்க. கால் பாதத்துக்கு மேல எல்லாம் வீங்கி இருக்கிற மாதிரி இருக்கும், கைகள் விரல்கள் எல்லாமே வீங்கின மாதிரி இருக்கும், நீர் கோத்து. இது வாத நீர் உடல்ல சேரும்போது உடல் பருமன் வரும். நடக்கும் போது மூச்சு திணறலோ மூச்சு வாங்குதலோ அதிகமா இருக்கும். சரியான முறையில சுவாசம் நடைபெறாத போது உடல்ல இந்த பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு ஏற்படுது. இதற்கு அடுத்தது கால்சியம். இதுலதான் அதிகமா கவனம் செலுத்தணும். கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கும்போது என்ன ஆகும்னா, மூட்டு வலி அதிகமா ஏற்படுது. உடல் பருமன் அதிகமாக ஆரம்பிக்கும் பொழுது எலும்புகளில் தேய்மானம் ஏற்படுது. விட்டமின் டி டிஃபிஷியன்சியும் நிறைய பேருக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். விட்டமின் டி டிஃபிஷியன்சி இதை எப்படிங்க நம்ம சரி செய்யலாம்? இதையும் நம்ம அதிகமான கவனத்துல வச்சுக்கணும். கவனத்துல வச்சுக்க வேண்டிய விஷயங்கள்ல இது எல்லாம் இருக்கணும். அப்போ நமக்கு மூட்டு வலி குறைந்தால்தான் அடுத்து நான் உடற்பயிற்சியோ இல்ல வாக்கிங்கோ செய்ய முடியும். அது செய்யும் போதுதான் உடல் எடை குறையும் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் வாத நீர், எக்ஸ்ட்ராவா இருக்கக்கூடிய வாத நீர் குறையும் போது உடல் அப்படியே வற்ற ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 5-6 கிலோ ஒரு மாதத்துல நமக்கு நல்லாவே குறைஞ்சிரும். அதற்கு என்ன பண்ணலாம்? வாத நீர் குறையணும், மூச்சு வாங்குதலும் குறையணும், மூட்டு வலி, இடுப்பு வலி குறையணும். இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகமான உப்பு சுவை,
எண்ணெய் சார்ந்த பொருட்கள், இனிப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகளை ஃபர்ஸ்ட் நம்ம அவாய்ட் பண்ணிடணும். இதுதான் ரொம்ப முக்கியம். அதிகமா இனிப்பு சாப்பிட்றவங்களுக்கு பார்த்தோம்னா உடல் பருமன் இருக்கும். கட்டாயம் அதை குறைச்சிக்கோங்க. அடுத்து நம்ம சாப்பிடக்கூடியது துவர்ப்பு, கசப்பு, கார்ப்புத்தன்மை இருக்கக்கூடிய பொருட்களை சேர்க்கும் போது உடல் கழிவுகள் நமக்கு ரொம்ப ஈஸியா வெளியேற ஆரம்பிக்கும். இதற்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னா, மாதம் ஒரு முறையாவது ஃபுல் பாடியில அது நீராவி குளியல் அப்படின்னு சொல்லுவோம். முடிஞ்சா இதை ட்ரை பண்ணுங்க. உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் எல்லாமே வெளியில வந்துடும். ஃபர்ஸ்ட் நம்ம உடல்ல இந்த கழிவுகள் வெளியேறுவதற்கான மருந்துகளும் ஹோம் ரெமடிஸும் நான் சொல்றேன். இதை ஃபாலோ பண்ணிட்டு மாதம் ஒரு முறை தொடர்ந்து ஒரு 3 மாதம் செய்தா கூட போதும். அந்த நீராவி குளியல்ன்றது ரொம்ப பெஸ்டா இருக்கும். வாத நீர் உடல்ல இருக்கிறது வெளியேறும், கழிவுகள் வெளியேறும், நம்மளுடைய தசைகள்ல இருக்கக்கூடிய கழிவுகளும் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். இதற்கு அடுத்தது நேச்சுரலா உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற இந்த கஷாயம் டெய்லி ஒரு வேளை நம்ம குடிச்சா கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். உடல் எடை குறையும், ஜாயிண்ட் பெயின் நமக்கு மூட்டு வலியும் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. சரி, எந்த மாதிரியான கஷாய மருந்துகள் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். கஷாய மருந்துகள்ல என்னென்ன மூலிகைகள் சேர்க்கணும் இதையும் நான் சொல்றேன். ரொம்ப சிம்பிளா இதை ஒரு டைம் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கக்கூடிய மூலிகை லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டை 100 கிராம் நம்ம லவங்கப்பட்டை எடுத்து வச்சிடணும். அடுத்தது முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா சதக்குப்பை. இந்த சதக்குப்பை அப்படின்னு சொல்றது பெண்களுக்கான ஒரு சிறந்த மூலிகை. நேச்சுரலாவே ஈஸ்ட்ரோஜன் லெவலை உடல்ல அதிகரிக்கிறதுக்கு இந்த சதக்குப்பை பயன்படுது. சதக்குப்பை எவ்வளவு எடுக்கணும்? 100 கிராம் அளவுக்கு எடுத்துடணும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா அசோகப்பட்டை பொடி. இந்த அசோகப்பட்டை பொடியாகவே நமக்கு கிடைக்கும். அவ்வளவு துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது. குடல் பகுதி, யுட்ரஸ்லயும் ஒரு சிலருக்கு ப்ராப்ளம் இருக்கும். இந்த ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு பிசிஓடி இருந்தாலோ இல்ல ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருந்தாலோ நமக்கு ப்ராப்ளம் வருது. அதை சரி செய்யறதுக்கும் நம்ம இதை பார்த்துக்கணும். இதை நம்ம ரெகுலரா எடுத்துக்கணும். இதோட அசோகப்பட்டை பொடி ஒரு 100 கிராம் எடுத்துடணும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா காட்டு சீரகம். தவிர நார்மல் சீரகம் நம்ம பயன்படுத்துறோம். காட்டு சீரகம் இது 100 கிராம். இதையும் நம்ம இதனோட சேர்த்து எடுத்துக்கணும். அடுத்தது முக்கியமாக பார்த்தோம்னா முருங்கை பட்டை அல்லது முருங்கை பூ. இது ரெண்டுல ஏதாவது ஒரு பொடி இதனோட எடுத்து வச்சுக்கணும். இத்தனை மூலிகைகளும் சம அளவு எடுத்து நம்ம கலந்து எடுத்து வச்சிடணும். பவுடர் ஃபார்ம்ல. ரெகுலரா இத காலையில ஒரு வேளை இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வரும்போது உடல்ல நிறைய மாற்றங்கள் நடக்கும். மூச்சு வாங்குதல் நமக்கு குறையும். வாதத்தை குறைப்பதற்கான மூலிகை இதுல இருக்கு. நமக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும். டைஜஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு இதை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா உடல்ல இருக்கக்கூடிய வாத நீர் நமக்கு குறையும். கரெக்டா ஒரு மாதத்திலேயே பார்த்தோம்னா 3-4 கிலோ வரைக்கும் நமக்கு குறைஞ்சு உடல் வற்ற ஆரம்பிக்கும். வாதமும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அடுத்து 2வது மாதம் நம்ம நல்லா ட்ரை பண்ணும் போதே ஈஸியா நம்ம நடக்க ஆரம்பிச்சிடலாம். வாதம் குறைஞ்சு வலிகள் குறையும் போது அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணா நல்லாவே நமக்கு வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிச்சிடும். உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் நான்வெஜ் அதிகமா சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். கண்டிப்பா ரெட் மீட் சாப்பிட்றத குறைச்சிடணும். ஆயிலி டயட் இது எல்லாமே நம்ம குறைச்சிடணும். முக்கியமாக கம்ப்ளீட்டா நம்ம வெஜிடேரியன் டயட்டாவே நம்ம எடுத்துட்டு வரும்போது ஈஸியா நமக்கு வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிச்சிடும். பெண்கள் நேச்சுரலான அந்த கால்சியம் நம்ம உணவின் மூலயமாக எடுக்கிறது நல்லது. சித்த மருத்துவத்தில் சில மூலிகைகள் எடுத்தாலும் நமக்கு கால்சியம் நார்மலா உடல்ல இருக்கும். ஆனா அதை தாண்டி மல்டிவிட்டமின் டேப்லெட்ஸ் ஒண்ணு, கால்சியம்கான டேப்லெட் ஒண்ணு, அயன் டேப்லெட் ஒண்ணு, இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா நம்ம சப்ளிமெண்ட்ஸ் எதுவும் எடுக்க வேண்டாம். பேசிக்கா இது உணவு முறை மூலமாகவே நம்ம நல்லாவே சரி செய்யலாம். அடுத்ததாக இதுல முக்கியமாக பார்த்தோம்னா நமக்கு குறுந்தொட்டி தைலம். இந்த தைலம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. எதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமாக இருக்கக்கூடிய வாதத்தை குறைப்பதற்கு குறுந்தொட்டி தைலம் பயன்படுது. இந்த தைலம் நம்ம மூட்டுக்களில், இடுப்பு எங்கெல்லாம் நமக்கு எக்ஸஸா பெயின் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணிட்டு டெய்லி ரெகுலரா வெந்நீர்ல குளிச்சுட்டு வரணும். தவறாமல் இதை தேய்ச்சி நம்ம தலை முழுக்கும் எடுக்கும் போது உடல்ல இருக்கக்கூடிய நரம்புகள் வலிமைப்படும். வாதம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். நடக்கும் போதே மூச்சு வாங்குதுங்க, உட்கார்ந்து எந்திரிச்சா இடுப்பு பகுதியில வலி இருக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த ஒரு மெடிசன் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்டா நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு ஒரு சிறந்த ஒரே ஒரு மருந்துன்னு பார்த்தோம்னா சதாவரி. சதாவரி சூரணமாக நம்ம எடுக்கணும். நெய்யா இருக்கு. நெய் இப்போதைக்கு தேவைப்படாது.
இதை சூரணமாக நம்ம 2 வேளை வெந்நீர்ல கலந்து குடிச்சாலே போதும். உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும், இதுல யூட்ரஸ் ரிலேட்டடா ப்ராப்ளம் இருக்கு, ஒயிட் டிஸ்சார்ஜ் நிறைய பெண்களுக்கு இருக்கும். சோ அதை சரி செய்யறதுக்கும் இந்த சதாவரி சூரணத்தை நம்ம பயன்படுத்தலாம். சோ ரெகுலரா இதை யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இந்த அத்தனை பிரச்சனைகளுமே நமக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சோ இது எல்லாமே பேசிக்கா பார்த்தோம்னா நம்ம வீட்டுல பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் தான். இதை ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு ரொம்ப எளிமையாக குறைய ஆரம்பிக்கும். இந்த உடல்நல பிரச்சனைகள் அனைத்துமே நமக்கு மிக விரைவில் குணமடைந்து நீங்க நலமுடன் வாழ்வதற்கு அகத்தியர் மாமுனிவரை நான் பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.